ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம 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 ஹரே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த சேத்வேத கதாதர வாசாதி கௌரவ ஹரே கிருஷ்ண மாதாஜி ஹரே கிருஷ்ண பிரபுஜி ஹரே கிருஷ்ணம் ஹரே கிருஷ்ண பிரபுஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபுஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் தான் லைவ் போயிட்டு வந்துடுறேன், ஒரே ஒரு நிமிஷம். ஓகே மாதாஜி. லைவ் போகுது இல்லைங்களா? போயிட்டு இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அந்த வேல அந்த சமுத்திரமே திரவந்தி வருதோ இரண்டாவது சரத்துல அது டீ ஸ்டில்லை நடராஜன் சொல்ற மாதிரி அந்த டீ வேண்டாம் திரவந்தி அந்த மாதிரி அது டீ. ஹரே கிருஷ்ண ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், தெரியுதான்னு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி ஹரே கிருஷ்ண. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்கேன், தெரியுதுங்களா? ரோல் ஆயிட்டு இருக்கு மாதாஜி, இன்னும் ஸ்கிரீன் வரலைங்க மாதாஜி. வரலைங்களா? வரலைங்க மாதாஜி, ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. ஒரே ஒரு நிமிஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஓ தெரியலையா? தெரியல மாதாஜி, ரோலிங் தான் இருக்கு. சரி வரட்டும். ஜெய ராதா மாதவா ஜய குஞ்ச பிஹாரி ஜய ராதா மாதவா ஜய குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜனவல்லபா गिरिवरधारी जय गोपी जनवल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी जय राधा माधवा जय कुंज बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. இப்ப ஸ்கிரீன் தெரியுதுங்களா இல்லையா? நல்லா தெரியுது மாதாஜி. தெரியுது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபுஜி எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. இந்த அதிகாலையில தமிழ் ஷார்ட் பாகவதம் கிளாஸ் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக என்று வரவேற்கின்றோம். ஸோ இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அத்தியாய ஸ்கந்தம் 7வது ஸ்கந்தம், முதல் ஸ்கந்தம் 7வது அத்தியாயம் 2வது பதம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयां भगवते उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। हरे कृष्णा கூடவே சேர்ந்து சொல்லுங்க எல்லாரும். சுத உவாச்ச सुत उवाच ब्रह्मणत्यां ब्रह्मणस्यां सरस्वत्यां सरस्वत्यां आश्रम पश्चिमे तटे संव्याप्रास संव्याप्रास इति प्रोक्त ऋषीणां सत्रवर्तनः। ब्रह्मणत्यां सरस्वत्यां ब्रह्मणत्यां सरस्वत्यां ब्रह्मणत्यां सरस्वत्यां आश्रम पश्चिमे तटे आश्रम पश्चिमे तटे आश्रम पश्चिमे तटे संव्याप्रास इति प्रोक्त संव्याप्रास इति प्रोक्त संव्याप्रास इति प्रोक्त ऋषीणां सत्रवर्तनः। ऋषीणां सत्रवर्तनः। ऋषीणां सत्रवर्तनः। ब्रह्मणत्यां सरस्वत्याम् आश्रम पश्चिमे तटे संव्याप्रास इति प्रोक्त ऋषीणां सत्रवर्तनः। சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரணாம். யாராவது ஒருத்தர் பிரபுஜி வாசிங்க வேர்ட் டு வேர்ட் மீனிங். ஹரே கிருஷ்ணா. சுத ஸ்ரீ சூத்ர சூத்தர் சூத்தர் சூத்திர இல்ல சூத்தர். சூத நல்ல ஸ்ரீ பாருங்க. சூத கூறினார், பிரம்மநத்தியம் வேதங்கள் பிராமணர்கள் முனிவர்கள் மற்றும் பகவானுடன் நெருக்கமான தொடர்பு கொண்டுள்ள நதிக்கரையில் சரஸ்வதி ஆசிரமம், தியானத்திற்கான ஆசிரமம், பஸ்மி மேற்கில், தடே கரை, சமயப்பிராசம் என்ற இடம். இது இவ்வாறு புரோக்த கூறப்பட்ட ரிஷினாம் முனிவர்களின் சத்ரவர்த்தன செயல்களை உற்சாகப்படுத்துவது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. யாராவது ஒரு மாதாஜி வாசிங்க மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்குவது தெய்வத்தில் ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு வாசிங்க மாதாஜி. யாராவது ஒருத்தர். சூதர் கூறினார், வேதங்களுடன்
வேதங்களுடன் நெருக்கமான தொடர்பு கொண்டுள்ள சரஸ்வதி நதியின் மேற்கு கரையில் முனிவர்கள் உன்னதமான செயல்களை உற்சாகப்படுத்தக்கூடிய சம்பியா பிரசாம் என்னும் இடத்தில் தியான குடில் ஒன்று உள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேற யாராவது ஒருத்தர் பொருளுரை வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருளுரை. ஆன்மீக அறிவின் முன்னேற்றத்திற்கு பொருத்தமான ஓர் இடமும் சுற்றுப்புறமும் நிச்சயமாக தேவைப்படுகின்றன. சரஸ்வதி நதியின் மேற்கு கரை இந்நோக்கத்திற்கு மிக பொருத்தமானதாக உள்ளது. அங்கு சம்யாபிராசம் என்ற இடத்தில் வியாசதேவரின் ஆசிரமம் இருக்கிறது. ஸ்ரீல வியாசதேவர் ஒரு குடும்பஸ்தராக இருந்தார். இருப்பினும் அவரது வசிப்பிடம் ஓர் ஆசிரமம் என்று அழைக்கப்பட்டது. எங்கு ஆன்மீக முன்னேற்றம் மிக முக்கியமானதாக எப்பொழுதும் கருதப்படுகிறதோ அந்த இடம் ஒரு ஆசிரமமாகும். அந்த இடம் குடும்பஸ்தருடையதா அல்லது துறவியுடையதா என்பது முக்கியமல்ல. வாழ்வின் ஒவ்வொரு நிலையும் ஆசிரமம் என்று அழைக்கப்படும் முறையில் வர்ணாசிரம தர்மம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆன்மீக முன்னேற்றம் தான் அனைவருக்கும் பொதுவான நோக்கமாகும் என்பதையே இது குறிக்கிறது. பிரம்மச்சாரிகள், கிரகஸ்தர்கள், வானப்பிரஸ்தர்கள் மற்றும் சந்நியாசிகள் ஆகிய அனைவரும் பகவானை உணர்ந்தறிதல் என்னும் ஒரே நோக்கத்தை கொண்டவர்களாவர். ஆகவே ஆன்மீக முன்னேற்றத்தை பொறுத்தவரை அவர்களில் யாரையும் முக்கியமல்லாதவர் என்று கூற முடியாது. ஒருவருடைய துறவின் வலிமையை பொறுத்துதான் வேறுபாடு அமைகிறது. சந்நியாசிகள் பெற்றுள்ள துறவின் பக்குவத்தை பொறுத்துதான் அவர்கள் உயர்ந்தவர்களாக கருதப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथामह्यं तथादि स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पदान् सगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुतदेवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरे त्विषे नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगद्धाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्नति नामिनि. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. ஸோ நாம் முதல் ஸ்கந்தம் 7வது அத்தியாயம் 2வது ஸ்லோகம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஸ்லோகத்திலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா, அந்த அறிவின் முழுமையான பரிபூர்ணம் என்ன, அதாவது ஒவ்வொருத்தருடைய பூரணம் என்ன, நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, பகவானையும் அவருடைய அடியார்களையும் பிரத்யேகமாக போற்றுவதே அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அது எப்படி இங்க நம்ம வெளிப்படுத்தப்படுது அப்படின்னாக்கா, இங்க பார்க்குறோம் வியாசதேவர் பகவானுடைய சக்தி ஆவேச அவதாரம் இல்லையா. ஸோ வேதங்கள் ஆல்ரெடி சாஸ்வதமா இருக்கு, ஆனா அதை அவர் வகுத்து கொடுத்தவர். அவ்வளவு உயர்ந்த வியாசதேவரே அங்க மனம் கலங்கி இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம் ஏன் அவருடைய மனம் வருத்தமாக இருக்கு. உடனே அவர் அவருடைய குரு அங்க வரார், நாரத ரிஷி. அவங்க சொல்றாங்க, உனக்கு ஏன் இவ்வளவு கவலையா இருக்கு, எதுக்கு அவர் கவலைப்பட்டு இருக்காரு சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் கவலையோட இருக்கார் வியாசதேவர்? அவர் பகவானை பத்தி நிறைய சொல்லாம இந்த தர்மார்த்த காம மோட்சத்தை பத்தி தான் சொல்லி இருக்கிறதுனால அவர் ஹரே கிருஷ்ணா. சூப்பர் சூப்பர். சோ அந்த ரெண்டு விஷயம் தான் சொன்னாரு இல்லையா. உடனே
பகவானை திருப்திப்படுத்த முடியலன்னு அவருக்கு மனசுல குறை இருந்தது மாதாஜி. மாதாஜி முதல்ல சொன்னது போல 2 விஷயம்தான், தர்ம அர்த்த காம மோக்ஷ, அந்த விஷயங்களை சொல்லிட்டாரு. அதாவது புருஷார்த்தம், ஒரு மனுஷனா இருந்தாங்கன்னா அவங்க என்னென்னலாம் பண்ணணும்ன்ற அதை மட்டும் ஃபோக்கஸ்டா சொல்லிட்டாரு. அடுத்து மாதாஜி சொன்னது போல பகவானை பத்தி அவர் நிறைய குளோரிஃபை பண்ணல. அந்த 2 விஷயத்த உடனே அவருடைய ஆன்மீக குரு உடனே டயக்னோஸ் பண்றாரு, உடனே கண்டுபிடிச்சு இதுதான் உன்னுடைய வருத்தத்துக்கு காரணம், ஸோ அவரை குளோரிஃபை பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இங்க நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னாக்கா, பிரம்மநத்யாம் அப்படின்னாக்கா வேதங்கள், பிராமணர்கள், முனிவர்கள், அப்படி அந்த உயர்ந்த நிலையில இருக்கக்கூடியவங்க, பகவானோட நித்தியமா தொடர்புல இருக்கக்கூடியவங்க. அவங்க எங்க இருக்காங்களா? இந்த நதிக்கரையில். எந்த நதிக்கரையில? சரஸ்வத்யாம், சரஸ்வதி நதிக்கரையில இருக்காங்களாம். சரஸ் அப்படின்னாக்கா நாலேஜ், த டிவைன் நாலேஜ். சரஸ்வத்யாம் அப்படின்னாக்கா அந்த முழுமையான பூரணமான ஞானத்தை தன்னுள் கொண்ட நதிக்கரையாம். அதனாலதான் அந்த நதிக்கரைக்கு அருகில அவரு ஆசிரமம் வச்சிருக்கார். யாரு? வியாசதேவர். அந்த ஆசிரமத்தை இங்க நம்ம பார்க்கிறோம். சம்யா பிராச, நிறைய விஷயங்கள் இந்த ஸ்லோகத்துல நமக்கு பொதிந்து கிடைக்கின்றது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த நதிக்கரையோட தன்மை, சரஸ்வதி நதியோட தன்மை என்னன்னு நமக்கு தெரியுது. அவ்வளவு உயர்ந்த ரிஷிகள், நிறைய யஜ்ஞங்கள், தூய்மையான விஷயங்கள் அந்த நதிக்கரையில செய்யப்பட்டதுனால வியாசதேவர் அந்த நதிக்கரையில இருக்கும்போது வேகமா கனெக்ட் ஆவார். நம்ம பகவத்கீதையில பாக்குறோம் இல்லையா, அஷ்டாங்க யோகம் 6வது அத்தியாயத்துல அந்த முதல் இதே சரியான ஒரு இடத்தை, முதலில் 3வது ஸ்டெப், சரியான ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கணும். அந்த இடம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்? புனிதமாக இருக்கணும். அப்ப அங்க கலங்கங்கள் இல்லாம ரொம்ப புனிதமாக இருக்கும்போது அதே ஃபீல் நமக்கு வரும். நம்மளே பார்த்துருக்கோம் இல்லையா, அப்ப கோவிலுக்கு போனா நமக்கு என்ன ஒரு ஃபீல் வரும், அதே சமயத்துல மயான இடத்துக்கு போனா என்ன ஃபீல் வரும் அப்படின்னு பார்த்துருக்கோம். ரெண்டும் வேற வேற விதமான எமோஷனல் அட்டாச்மெண்ட். ஸோ அதே மாதிரி இந்த நதிக்கரை அவ்வளவு ஒரு தூய்மையானது, பரிசுத்தமானது. ஏன் அப்படின்னா அங்க நிறைய ஆஸ்ட்ரிட்டிஸ், நிறைய யஜ்ஞங்கள் செய்து அவ்வளவு தூய்மையாக இருக்கு. ஸோ அந்த நதிக்கரைக்கு பக்கத்துல அந்த குடில் அமைச்சிருக்கார். அந்த குடிலோட பேர் என்ன அப்படின்னு பாக்குறோம்னா, நம்ம இங்க அவர் சரஸ்வத்யாம், சரஸ்வதி ஆசிரமம். ஸோ சம்யா பிராச அப்படின்ற ஒரு இடத்துல அவர் குடில் அமைச்சிருக்கார். இங்க நம்ம கிளியரா பாக்குறோம் ஆசிரமம் அமைச்சிருக்காரு. எது ஆசிரமம்னா என்ன? பிரபுபாதர் நிறைய விஷயங்களை நமக்கு இங்க கொடுத்திருக்காரு. ஆசிரமம்னா என்ன? எல்லாரும் ஒன்று கூடி உற்சாகமாக, எப்படி நம்ம பக்தர்கள் உற்சாகமா இருக்கணும், நம்ம பக்தி ரசாமிர்தத்திலையும் பார்த்திருக்கோம். ஸோ இங்க அந்த இடம் அவ்வளவு புனிதமானது. எதற்கு அது முக்கியம் அப்படின்னாக்கா, அப்பதான் அந்த ஆன்மீக முன்னேற்றம் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாம அதை ஆசிரமம் அப்படின்னு சொல்லியிருக்கார். எதற்கு? அவர் ஒரு கிரகஸ்தர் இருந்தாலும் ஆசிரமம் ஏன் சொல்லப்படுதுன்னா, எந்த ஒரு இடத்தில் ஆன்மீக முன்னேற்றம் நடப்பதற்கான செயல்கள் நடக்கின்றதோ அது ஆசிரமம். அது இல்லாம இங்க நம்ம வேற என்னென்ன விஷயங்களை பார்க்கிறோம்? நம்மளுடைய அந்த 4 நிலைகள் ஆசிரமங்களை பார்க்கிறோம். பிரம்மச்சரியம், கிரகஸ்த வாழ்க்கை, வானப்பிரஸ்தம், சந்நியாசம். நம்ம நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த 4 வர்ணங்கள்ல ஆசிரமங்கள்ல இருந்தாலும் எல்லோருடைய நோக்கம் என்னவாக இருக்கும் அப்படின்னாக்கா, ஒரு பிரம்மச்சரியாக இருந்து கிருஷ்ணரை எப்படி திருப்திப்படுத்தணும், ஒரு கிரகஸ்தனா இருந்து கிருஷ்ண உணர்வில் கிருஷ்ணரை எப்படி திருப்திப்படுத்த வேண்டும், ஒரு வானப்பிரஸ்தன், சன்னியாசி, இந்த 4 ஆசிரமங்கள்ல இருந்தாலுமே கூட நம்மளுடைய நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும்? பகவானை எப்படி திருப்திப்படுத்தணும் அப்படின்றதான் நம்ம பார்க்கிறோம். ஸோ அதுவே நம்மளுடைய மனிதனுடைய வாழ்க்கையினோட நோக்கம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ இங்க வேதவியாசர் ஒரு கிரகஸ்தனாக இருந்தாலும் அவரை திருப்திப்படுத்தாத காரணத்தினால ஒரு கலக்கத்துல இருக்கார். நாரதரிஷி அவருக்கு சொல்றார். சொன்ன உடனே அப்போ அவருக்கு தெரியுது, பகவானையும் பகவானுடைய பக்தர்களுடைய லீலைகளையும் புகழ்ந்து சொல்வதற்காக ஒரு கிரந்தம் வேணும் அப்படின்றத அவர் புரிந்து கொண்டார். இப்ப அந்த நதிக்கரையில அமர்ந்து அவர் எழுத ஆரம்பிக்கிறார். அதை தான் இங்க நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த ஆன்மீக முன்னேற்றத்துல இருக்கவங்க சன்னியாசி தான் ரொம்ப உயர்ந்தவர்கள் அப்படின்ற ஒரு நிலை கிடையாது. எந்த ஆசிரமத்தில் இருந்தாலும் ஸ்ரீ கிருஷ்ணருடைய நினைவில் அவரை திருப்திப்படுத்துவதற்காக ஒருவர் முயற்சிக்கும் போது அவங்க உயர்ந்த நிலையில் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது அனைத்துமே இந்த 4 ஆசிரமமே பாத்தீங்கன்னா ரொம்ப கிளியரா பிரபுபாதர் இங்க கொடுத்திருக்கார். ஆன்மீக முன்னேற்றத்தை பொறுத்தவரையில் அவர்களில் யாரையும் முக்கியம் இல்லாதவர் என்று கூறவே முடியாது. ஒருவருடைய துறவின் வலிமையை பொறுத்துதான் இது வேறுபடுகின்றது. வானப்பிரஸ்தம், சந்நியாசம்னா அந்தந்த நிலைக்கு ஒரு துறவு. கிரகஸ்த வாழ்க்கையில நமக்கு ஃபேமிலியில இருக்கும், அதே சமயத்துல பற்றற்று, அதே சமயத்துல என்னுடைய கடமை குடும்பத்துல என்ன செய்யணுமோ அதையும் செய்யணும், பேலன்ஸ் பண்ணி நம்மளுடைய ஆன்மீக இதையும் செய்யணும். ஸோ அந்த துறவின் வலிமை ஒரு கிரகஸ்தனுக்கும் சன்னியாசிக்கும் வேறு
வேறுபடுது. அதன் வரிப்படையில் தான் நம்ம வேறுபட்டிருக்குமே தவிர்த்து ஆசிரம நிலை வந்து அதுக்கும் நம்மளுடைய பகவான் மேல வச்சிருக்க பற்றுக்கும் வந்து எந்த ஒரு வேறுபாடும் இல்லை அப்படின்றத நம்ம பாக்குறோம். இன்னும் ஒரு ஸ்லைட் ஷேர் பண்றேன், தெரியுதான்னு பாருங்க. ஹரே கிருஷ்ணா, தெரியுதுங்களா? இல்ல மாதாஜி. தெரியலையா? இப்ப தெரியுது மாதாஜி. ஓகே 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 மதர், தேங்க்யூ மதர். ஸோ இங்க நம்ம வந்து இந்த ஒன் வேர்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த ஸ்லோகத்தோட இது என்ன அப்படின்னாக்கா, அறிவின் முழுமையான பரிபூரணம் என்பது இறைவனையும் அவரது அடியார்களையும் பிரத்யேகமாக போற்றுவது. அவர் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கார். அப்ப அவருடைய குரு சொன்னதை இதை புரிந்து கொண்டு அவர் என்ன பண்றார், அதுக்கு ஒரு புத்தகத்தை ரெடி பண்றார், கிரந்தத்தை ரெடி பண்றார். அது மட்டும்தான் நமக்கு வந்து பகவானையும் அவருடைய பக்தர்களை பற்றியும் புகழ்வதுதான் நமக்கு வந்து ஒரு பரிபூரணத்தை கொடுக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ இங்க நம்ம பார்க்கிறோம், வேதங்களோட மிக நெருங்கிய தொடர்புடைய சரஸ்வதி நதி. சரஸ்வதி நதியில வந்து அத்தனை, அதனால் சரஸ் அப்படின்னாக்கா அந்த நாலேஜ் எல்லாம், சரஸ்வதி அந்த நதி வந்து அனைத்தையும் உள்ள அடக்கி வச்சிருக்கு, தெய்வீகமான விஷயங்கள். ஸோ அங்க அந்த மேற்கு கரையில சாமியா பிராசம் அப்படின்ற ஒரு இடத்துல அவர் வந்து குடில் அமைத்து, இப்ப ரிஷி சொல்லிட்டு போயிட்டார் நாரத ரிஷி, இப்ப உட்காந்து அவர் எழுத ஆரம்பிக்கிறார். அப்போ அதோட கரெக்டா இருக்கும்போது அந்த பாவம் வரும். அதனால சோ முனிவர்களின் அதீதமான ஆன்மீக செயல்பாடுகளுக்கு புத்துயிர் அளிக்கும் விதமாக ஒரு குடிலை அமைத்து அங்க அமர்ந்து அவர் கிரந்தத்தை எழுத ஆரம்பிக்கிறாங்க. சோ ஆன்மீக வளர்ச்சிக்கு அப்போ நமக்கு பிரபுபாதர் சொல்லியிருக்காரு, நீங்க பக்தி ரசாமிரத சிந்து படிச்சீங்கன்னா ஒரு இடத்துலயும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு மதுரா விருந்தாவனம் போன்ற புனிதமான ஸ்தலங்கள்ல வசிக்கணும் அப்படின்ட்டு. பிரபுபாதர் நமக்கு என்ன சொல்லியிருக்காரு, எல்லாரும் அங்க போயிட்டாங்கன்னா பக்தி மத்தவங்களுக்கு யாரு சொல்றது இல்லையா? சோ பிரபுபாதர் என்ன சொல்லியிருக்காரு, நாம எந்த இடத்துல இருக்கின்றோமோ அதை மதுராவாகவும் பிருந்தாவனமாக மாற்ற வேண்டும். கோவில்ல என்னென்னலாம் நடக்குதோ அதை நம்ம வீட்டுல நடக்கும்போது பகவான் அங்க சாஸ்வதமாக நம்ம கூட இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ ஸ்ரீ கிருஷ்ணரே சொல்லியிருக்கார், நான் எங்க இருக்கேன், பெரிய வைகுண்ட லோகமோ அங்கெல்லாம் இல்லை, எங்கெல்லாம் பக்தர்களுடைய நாமத்தையும் என்னுடைய நாம ரூப குண லீலைகளையும் வந்து உன்னதமாக உற்சாகமாக விவாதித்துட்டு இருக்காங்களோ அந்த இடத்துல நான் இருக்கேன்னு சொல்றார். சோ அதை நாம செய்யும் போது நம்ம கிரகஸ்த வாழ்க்கையில இருந்தாலுமே கூட ஒரு சன்னியாச நிலைக்கு உயர்ந்து காணப்படுகின்றோம். இதுக்கு ஒரு கதையெல்லாம் கூட இருக்கு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். சோ இங்க நம்ம பாக்குறது, அவர் இருக்கிறது வந்து கிரகஸ்த ஆசிரமம் இருந்தாலும் அந்த வந்து ஆன்மீக நிலை அங்க இருக்கு. எந்த ஆசிரமத்துல இருக்குன்றது முக்கியம் இல்ல, நாம எப்படி பகவானை திருப்திப்படுத்துவதற்கு முயற்சி செய்யறோன்றதுதான் மிக முக்கியமான ஒன்றாக நம்ம பார்க்கிறோம். சோ அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய வாழ்க்கையோட குறிக்கோள் என்ன அப்படின்னாக்கா, பகவானை உணர்ந்து அவரை திருப்திப்படுத்துவதே அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தே கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். நித்தை கௌர பிரேமநந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ண. ஏதாவது கேள்விகள் இருந்தா ஒரே ஒரு நிமிஷம் கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, கேள்விகள் இல்ல, மைண்ட் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, உங்களை நான்